அமுக்குரா கிழங்கு. அமுக்குரா கிழங்கு, அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த கிழங்கு தான். இந்த கிழங்கு வந்து நல்லா பவுடர் மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த பவுடர் 1 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டு, நெய், பசு நெய், சுத்தமான பசு நெய் இருக்குது பார்த்தீங்களா? அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி தினசரி நைட்டு படுக்க போகிறப்ப எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி பாலில் மிக்ஸ் பண்ணி நம்ம தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். இதை தொடர்ந்து ஒரு 1 மந்த், 2 மந்த், 3 மந்த்ஸ் நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாவே உடம்பு நல்லா பலமாகும். உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து நரம்புகளும் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அதே மாதிரி நம்மளுக்கு நல்ல தூக்கம் வந்து நல்லா இருக்கும். உடம்பு நல்லா பலமாகி நல்லா அழகா நம்மளுக்கு மாறி வரும். அமுக்குரா கிழங்குக்கு அவ்வளோ ஒரு வன்மை வந்து இருக்குது. இதே அமுக்குரா கிழங்கு வந்து நம்ம ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் தொடர்ந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறமா ஒரு இன்னொரு 3 மந்த்ஸ் கேப் விட்டுட்டு திருப்பி கூட நம்ம 3 மந்த்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தினசரி நம்ம கம்மியான டோசேஜில் கூட நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். அதனால எந்த ஒரு பக்க விளைவு, சைட் எஃபெக்ட்ஸ் நம்மளுக்கு ஏற்படுத்தாது.